ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல். நாம் இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த லேப்டாப்பை நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சண்டை பத்திரத்தில் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் வாங்கிட்டு வந்து நம்ம ஆன் பண்ணி பார்த்ததுக்கு இது வெறும் கீபோர்டு லைட்டும் அதுக்கப்புறம் இந்த பீப் சவுண்ட் மட்டும் வந்துனே இருந்துச்சு. ஆனால் மற்றபடி வேறு எதுவுமே ஆகலை. அதனால் ஆஃப் கூட பண்ண முடியாது. இது எப்படி ஆஃப் பண்ணணும்னா, நமக்கு ஸ்க்ரூவெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் பேட்டரி இது இல்லையா, பேட்டரி ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் இது ஆஃப் ஆகும். இந்த லேப்டாப் வந்து டெல் கம்பெனி இது. அதே போல் ஸ்க்ரீன் டச்சும் இருக்கும். இது நம்ம லேப்டாப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டேப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் எந்த பக்கம் வேணால் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இது இன்றைக்கி நம்ம இதை பிரித்து உள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ண முடியுமா முடியாதான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இதை நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன் பண்ணால் பீப் சவுண்டு வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இந்த சவுண்டு தான். இப்போ நம்ம இதை கழட்டி உள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்றதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போர்டை நம்ம கழட்டிட்டோம். இப்போ நம்ம இந்த போர்டை ஐபி போட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம இதை பார்த்த வரைக்கும் இந்த போர்டில் எந்த பிரச்சனையும் நம்ம கண்ணுக்கு தெரியல. வேறு என்ன பிரச்சனைன்றதை நம்ம க்ளீன் பண்ணி போர்டை மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பிரச்சனைன்றதை பார்க்கலாம்.
இந்த லேப்டாப்பில் பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம போர்டு எடுத்து க்ளீன் பண்ணி போட்ட வாசி இது நல்லா ஆன் ஆயிடுச்சு. ஆனால் எல்லா போர்டும் இப்படியே ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் ஆகாது. இது எல்லாமே நம்ம லக்கு தான். அதனால் சண்டை பஜாரில் வாங்குறப்போ ஒரு பொருளும் பார்த்து க்ளீனாக வாங்குங்க. நான் சில பொருள் வாங்குறப்போ கரெக்டாக பார்த்து எப்படி வாங்குறேன்னா, நான் நிறையா சண்டை பஜாரில் அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அதே போல் அனுபவிக்காதீங்க. ஒரு பொருள் வாங்குறப்போ நல்லா க்ளீனாக பார்த்து அதுக்கப்புறம் வாங்கினா தான் உங்களுக்கு அதை பற்றி தெரிய வரும். இன்றைக்கான வீடியோவில் தான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.